சரி ஓகே கிஃப்ட் அன்பாக்சிங் பை அகேஷ் அப்படிதானே? ஆமா எல்லாம் அன்பாக்ஸ் பண்ணிட்டு அவருக்கு என்ன வாங்கிடு சரியா? ஓகே அடுத்தது இந்த அத்தை தந்த கிஃப்ட்டை ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி இது அம்சாத்தை தந்த கிஃப்ட். ஓப்பன் பண்ணி பாரு. தேங்க்யூ அம்சாத்தை சொல்லு. அடுத்தது கீழே போட அம்மா மொத்தமாக எடுத்துக்கிறேன். அது என்னது? ஓகே பார்த்தாச்சா? ஸ்கெட்சி கிரீன் டீ தான் உனக்கு. எடுத்துக்கு ஓபன் பண்ணு. உனக்கு கிரீன் டீ யாராவது தருவாங்களா? ஓபன் பண்ணி பாரு. அடுத்தது புஜ்ஜி படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஓபன் பண்ணி பாரு. பா ரப்பர்லாம் தருவோமாப்பா. அடுத்தது அடுத்தது அவ்வளோதானா? ஓப்பன் பண்ணி பாரு என்னன்னா. என்னது காட்டு? அதுக்குள்ள வேற ஒன்றும் இல்லையா? ஸ்கெட்சு மூடி வை. அதுக்குள்ள வேற ஒன்றும் இல்லையா அந்த அட்டைப்பெட்டிக்குள்ள? சரி ஓகே அடுத்தது ஓப்பன் பண்ணு. படிச்சு ஏறி நின்னாச்சு. எக்ஸ்பெரிமெண்ட் சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் 1/8 எக்ஸிட்டிங் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாமா? பண்ணிப்பாரு. வைய வரமா? வேக்கம் கிளீனர் உனக்கு. இல்ல ஓபன் பண்ணி பாரு. பாரு ஸ்கெட்சி.
என்னது? ஹாப்பியா? பிடிச்சிருக்கா? அவ்வளோதான். உன் கிஃப்ட்ஸ்லாம் எப்படி இருக்கு? உனக்கு பிடிச்சிருக்கா? ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சொல்லிடு. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சொல்லிடு. 15 ரூபா இது செலவு பண்ணுற விட்டுட்டு எவ்வளோ செலவு பண்ணி வச்சிருக்கீங்க. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். ஆ பார்த்தீங்கன்னா அகேஷ் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டான். இனிமேல் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பான். நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக ஒரு ஜந்து காலுக்கு வந்துட்டு இருக்கு. அதுக்கு பொந்து பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்த்தா பயந்துடும். பார்த்தா பயந்துடும். பயந்துட்டியா இல்லையா? சரி, ஓகே. இந்த பர்த்டே செலிப்ரேஷன் வந்து இனிமேல் நாங்கள் லஞ்சு வெளியே போய் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா அகேஷே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிச்சு பார்த்துட்டு இருக்கான். எல்லாத்தையும் இப்போ உட்காந்து எழுதி பார்த்துருவாரு. எழுதி நாளைக்கு காலையிலக்குள்ளே எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாரு. பார்த்தீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேண்டாமா? என்ன அது பார்க்காது. இங்கே பாரு, சப்ஸ்கிரைபர்ஸ் இங்கே பாரு, சப்ஸ்கிரைபர்ஸ். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.